ஏங்க நைட் டின்னருக்கு என்ன வேணும்? என்ன கிச்சனில் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் வந்து கேட்குற? சரி, என்ன இருக்குது? சிக்கன், மட்டன் கிரேவி, எக் ரோஸ்ட், கோபி மஞ்சூரியன், அப்புறம் நண்டு கிரேவி. இதுக்கு தான் நீ ஃப்ரிட்ஜுக்கிட்ட நிற்கிறியா? போதும் போதும், எனக்கு வயிறு சரியில்லை. நான் 2 வாழைப்பழத்தை மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். அப்படியா? சரி, ரொம்ப நல்லதா போச்சு. அப்போ இன்னைக்கு சமைக்க வேண்டாம். இந்த ஃப்ரிட்ஜை தூக்கி எரிஞ்சிட்டாலே பாதி குடும்பம் நிம்மதியாக வாழும். என்ன பண்ணுறேன் பாரு. இது இருக்கிறதுனால தானடா இருக்கிற பழசெல்லாம் தூக்கி உள்ளே வைக்கிறீங்க. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாரு. உள்ள ஒன்றுமே இல்லை. அடிப்பாவி, சமைக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பிளானை போடுறா. என்ன விரதம்